ஹாய் வியூவர்ஸ், இது உங்களுடைய தமிழ் இன்ஜினியரிங் ஸ்பெஷல் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா Andslite அப்படிங்கிற ரீசார்ஜபிள் டேபிள் ஃபேன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டேபிள் ஃபேன் என்னென்ன ஸ்பெக் இருக்குது ப்ளஸ் இதோட அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Andslite அப்படிங்கிறது தான் இந்த கம்பெனியோட மேக்குங்க. இந்த ஃபேனோட மேக் இது அந்த இமேஜ் போடுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த மேக்கு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக சிம்பிளாகவும் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரீசார்ஜபிள் டேபிள் ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைஃப் PO4 அப்படிங்கிற பேட்டரியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா, சார்ஜிங்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்கிறாங்கன்னா, மெயினாக இவங்க வந்து இந்த சார்ஜிங் ஒன்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணும்போது இந்த லைட்டு வந்து பார்த்திங்கன்னா 20 hours எரியும்னு சொல்கிறாங்க, சரிங்களா. இது LED லைட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இதோட ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா 6 hours வந்து ரன் ஆகும்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. இது வந்து இந்த ஃபேனோட அந்த டயா பார்த்திங்கன்னா 300 mm, அதாவது 1 feet அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஓவரால் டயோ தான் வந்து 300 mm சொல்கிறாங்க, சரிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லுக் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்குங்க. இது நம்ம ஆஃபீஸ் யூஸு, வீட்டு யூஸு, குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எங்கே வேணால் மொபைல் ஃபேன் மாதிரி எடுத்துகிட்டு போகலாங்க. இது ரொம்பவே பார்க்க நீட்டாக இருக்குது. அடுத்தது வாங்க நெக்ஸ்ட்டு வந்து இவங்க சைடில் பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது யூனிக் ஃபீச்சர்ஸ்னு கொடுக்குறாங்க. இது ஹை குவாலிட்டி ராக்கர் சுவிட்சு வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. 300 mm PP பிளேட் அண்டு ABS பாடின்னு சொல்கிறாங்க. சரி, ஹைலி எனர்ஜி எஃபிஷியன்ட் மோட்டார் யூஸ் பண்ணியிருக்காங்க. மோர் ப்ராக்டிக்கல் எக்கனாமிக் லாங் லைஃப்னு சொல்கிறாங்க, சரி. அடுத்தது பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் ஸ்பெக்கில் பார்த்திங்கன்னா மெயினாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ வந்து இந்த பேட்ரி முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த லைஃப் PO4 12.8 volt வந்து இந்த பேட்ரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது 6Ah பேட்ரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேன் பவர் வந்து பார்த்திங்கன்னா 8 wattsங்க. LED லைட் பவர் 2 watts. இந்த சார்ஜிங் டைம் வந்து ஒன்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணுற டைம் வந்து 6 hours சார்ஜ் பண்ணோம்னா பேக்கப் டைம் வந்து பார்த்திங்கன்னா 20 hourலேருந்து 6 hours வரை யூஸ் பண்ணலாம் சொல்கிறாங்க. இந்த சார்ஜர் ஒன்று கொடுக்குறாங்க 15 volt. இது வந்து 1.2 amps-ல் இருக்கும் இந்த சார்ஜர், ஓகேங்களா. இந்த ஃபேன் வந்து ரொம்பவுமே காம்பேக்டாக இருக்குது. இந்த ஸ்பெசிஃபிகேஷனும் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஃபேன் வந்து இந்த பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத ஸ்பெக்கை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இதோட காஸ்ட்டு நான் பார்த்து சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக இது பேட்ரி மெயின்டெனன்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வாரண்ட்டி பற்றி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது எங்கே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து ஃபேமிலியாக இருக்கும்போது யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸ் மீட்டிங்கு, ஸ்லீப் பண்ணும்போது, குக் பண்ணும்போது, இந்த மாதிரி இடத்துங்களெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து MRP பார்த்திங்கன்னா 3,095 கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஒவ்வொரு ஷாப்புக்கு தகுந்த மாதிரி மாறும். இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்கும்போது ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் வருங்க. இதே சேம் ப்ரைஸ் இருக்காது. இது MRP பாக்ஸில் போட்டிருக்க ப்ரைஸ் நமக்கு கிடைக்காது மார்க்கெட்டில், இன்னும் பின்ன தான் இருக்குங்க. பார்த்திங்கன்னா 3,000 3,500 600 வரைக்கும் கிடைக்கும். இது எங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஃபேன் வந்து எப்படி இருக்குது, அந்த ஃபேனில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு. இப்போ வாங்க இந்த Andslite ஃபேனோட அன்பாக்சிங் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டேபிள் ஃபேன் இதுதாங்க, சரிங்களா. இதுதான் அந்த டேபிள் ஃபேன். ப்ளஸ் இதில் ஒரு சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதான் நம்ம சொன்ன சார்ஜருங்க. இதோட சார்ஜிங் DC வோல்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க, 15 volt. இதுதான் அந்த பாக்ஸில் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ஃபேனுங்க, சரிங்களா. இந்த ஃபேனில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம், சரிங்களா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியிற மாதிரி காட்டுறேன். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஹை ஸ்பீட் லோ ஸ்பீடு ஒன்று சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து லைட் ஆன் ஆஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட் ஆன் பண்ணி காட்டுற மாதிரி இது பாருங்கள், நல்லா ஹைலி பவர்ஃபுல்லாகவே இருக்குங்க. இந்த லைட்டு நல்லா ஒர்க் ஆகுது பார்த்திங்கன்னா. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஃபேனோட ஆன் பண்ணுறது, ஃபேன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவுமே நல்லா அற்புதமாக ஓடுதுங்க. ஃபேன் நல்லா காற்றும் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாகவும் இருக்குது, சிம்பிளாகவும் இருக்குங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா ஃபேனோட ஸ்பீடு மாற்றிக்கலாம், ஹை ஸ்பீடு லோ ஸ்பீடு அப்படின்னு மாற்றிக்கலாங்க, சரிங்களா. இது வந்து நம்ம ஹை ஸ்பீடு வைக்கும்போதே எனக்கு தெரிஞ்சு பேக்கப் வந்து 6 hours வருமா தெரியல. லோ ஸ்பீடு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 6 hours வருங்க இந்த ஃபேனில். மற்றபடி இதில் பார்த்திங்கன்னா இதில் மெயினாக என்னென்ன பார்ட்ஸ் இருக்குதுன்னா, நம்ம இந்த ஹெட்டை வந்து இப்படி நம்ம கீழே ரொட்டேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க நீட்டாக, சரிங்களா. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பின்னாடி ஆஃப் பண்ணிக்கிறேன் ஃபேனை. இதில் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நமக்கு ஒரு ஃபியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, கண்ட்ரோல் ஃபியூஸ். இன்கேஸ் ஏதாவது நமக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆகும்போது லைவ் வோல்டேஜ் ஏதாவது வரும்போது இந்த ஃபியூஸ் போயிடுங்க. இது பரவாயில்ல, இது ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் தான் இது நமக்கு. ப்ளஸ் இது சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, சரிங்களா. மற்றபடி நம்ம வந்து இதை அப் அண்ட் டவுன் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த நாப் ஒன்று கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அவ்வளோதாங்க. இந்த ஃபேன் ரொம்பவுமே நீட்டாக இருக்குது. நம்ம நாளைக்கு ஏதாவது கழட்டி க்ளீன் பண்ணவும் ஈஸியாகவே இருக்குங்க. நார்மல் டேபிள் ஃபேன் மாதிரி தான். நீங்கள் வந்து இதை ஈஸியாக யூஸ் பண்ணலாம். இந்த ஆன்ஸ்லைட் ரீசார்ஜபிள் டேபிள் ஃபேன் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே காம்பேக்டாக நமக்கு எல்லா ஏரியாவும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மறக்காமல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஆன்ஸ்லைட் ரீசார்ஜபிள் டேபிள் ஃபேன் பற்றி பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.